வணக்கம். நான் அஹிம்சா. என்ற ஊர் தென் மாகாணத்தில் மாத்தறை மாவட்டத்தில் அழகிய தினியாய எனும் பிரதேசத்தில் மொரவக்க எனும் அழகான கிராமம் ஆகும். இப்ப நான் இன்று தயாராக இருப்பது அரசு கரும மொழியாக 2ஆம் மொழி தமிழ் காட்காய் நேரி தொடர்பான முதலாவது மதிப்பீட்டுக்காக ஆகும். நான் இப்போது இருப்பது புடுவில எனப்படும் தேயிலை தோட்டத்தில் உள்ள கோவிலுக்கு செல்லும் வீதியில். இந்த கோவிலில் இன்று எனக்காக ஒரு பூஜையை ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. பூஜை மாலை 6 மணிக்கு ஆரம்பமாகும். அதுவரை நான் பூசாரியின் மனைவியோடு கொஞ்சம் கதைக்க நினைத்தேன். பேர் என்ன? சரஸ்வதி. உங்களோட முழு பேர் என்ன? வள்ளியம்மா சரஸ்வதி. உங்களோட ஊர் எது? முருகக்க. உங்களோட வயது என்ன? 56. உங்களோட பிறந்த திகதி என்ன? 1969 4ஆம் மாசம். உங்களோட சமயம் என்ன? இந்து. இந்த சமயம். உங்களோட அம்மாட பேர் என்ன? ஆறு வள்ளியம்மா. உங்களோட அப்பாட பேர் என்ன? அப்பாட பேரு கே காணபதி. நீங்க கல்யாணம் கடவரா? கல்யாணம். உங்களோட கணவரோட பேர் என்ன? கணேசன். உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 6 பேர் இருக்கோம். உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள் இருக்கிறாங்க? 8 பேர் இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? 5 பேர். நீங்க படிச்ச பாடசாலையோட பேர் என்ன? நான் படிப்பு இல்லை. உங்களோட தொலைபேசி இலக்கம் என்ன? தொலைபேசி இலக்கம். தொலைபேசி இலக்கம். நம்பர் அடிக்கணுமே. சொல்லுங்க. 74 23 62 62 560. உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கம் என்ன? அது மேல உள்ள எனக்கு. உங்களோட வீட்டு முகவரி என்ன? இங்கே முருகக்க புட்டுவலக்கா. புட்டுவில தோட்டம் மலபலாதனிய மொரவக்க. உங்களோட மின்னஞ்சல் முகவரி என்ன? அது இல்லை. உங்களோட தொழில் என்ன? தேயிலை வேலை. நீங்க எங்க வேலை செய்றீங்க? புட்டுவல தோட்டத்தில். நீலாம். உங்களோட காரியாலய முகவரி என்ன? முருகக்க அலப்பலாதனிய புட்டுவல. புட்டுவில தோட்டம் மலபலாதனிய மொரவக்க. நீங்க எவ்வளவு காலம் வேலை செய்றீங்க? ஒரு 8 வருஷம் மாதிரி வேலை செஞ்சேன். நீங்க பிறந்த மாவட்டம் எது? தினியாய வெளியூருக்கு தோட்டம். தேன் மாவட்டம். நீங்க பிறந்த மாகாணம் எது? மாத்தறை மாகாணம். உங்களோட கிராம உத்தியோக பிரிவு என்ன? ராமுக்கேன பட்டைங்க. உங்களோட பிரதேச செயலாளர் பிரிவு என்ன? உங்களோட பிரதேச செயலகத்திட செயலாளர் யார்? தெரியாது. உங்களோட காரியாலயம் போஸ்ட் பேர் என்ன? உங்களோட வீட்டில இருந்த நீங்க வேலை செய்த இடத்துக்கு எவ்வளவு தூரம்? நாம தோட்டத்துக்கிட்டே தான் லைட்டுக்கிட்டே. உங்களோட உயரம் என்ன? 5 அடி. உங்களோட பாரம் என்ன? 30. உங்களுக்கு விருப்பமான நிறம் என்ன? எனக்கு விருப்பமான நிறம் நீல நிறம். உங்களோட ஊர்ல எத்தனை குடும்பங்கள் வாழ்றாங்க? 5 குடும்பம் இருக்கும் இந்த லைத்துல. உங்களோட செல்லப்பிராணி எது? கோழி. உங்களுக்கு விருப்பமான நாடு எது? எனக்கு இறங்கத்தான். உங்களுக்கு விருப்பமான விளையாட்டு வீரர் யார்? ரஜினி தான்.
பிடிச்சது. உங்களோட சொந்த ஊர் எது? இது இந்த முரோக்கா ஊர் தான். நீங்க பிறந்த மாதையும் கிழமையும் சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை 4வது மாதம் ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியும்? தெரியாதுமா. உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்கா? இல்லைம்மா. உங்களுக்கு சிங்களம் பேச தெரியுமா? தெரியும் கொஞ்சம். நீங்க வாசிக்கிற தமிழ் பத்திரிகையோட பெயர் சொல்லுங்க. இல்லை தெரியாது. உங்களுக்கு சிங்கள பாட்டு பாட முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். உங்களோட ஊரில் இருக்கிற பொது இடங்கள் 2 சொல்லுங்க. கோயிலில் தான். கோயில் தான் நாங்கள் கும்பிடுறது சாமி. இப்போ நேரம் என்ன? இப்போ 3 மணி இருக்கும். இன்றைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நீங்க இன்றைக்கு காலையில் எத்தனை மணிக்கு எழும்பினீங்க? 7:30 மணிக்கு. நீங்க இன்றைக்கு காலையில் என்ன சாப்பிட்டீங்க? சோறு தான் சாப்பிட்டோம். உண்மையில் இவர்கள் எல்லாரும் மிச்சம் நல்ல மனிதர்கள். அவர்கள் எனக்காக 50 பொங்கு சோறு செய்தார்கள். அழகான முறையில் பூஜை செய்தார்கள். அதேபோல கோவிலுக்கு செல்லும் போது எனக்கு முன்னால் சென்றது இந்த பாடிகார்ட் ரூபி. இன்றைய இந்த நாள் சக்ஸஸாக எனக்கு ஹெல்ப் பண்ண என் ஹஸ்பண்ட், மாமியார் உள்ளிட்ட குடும்ப அங்கத்தவர்களுக்கும் மற்றும் கணேசன், சரஸ்வதி, சுப்பிரமணியம் உள்ளிட்ட புட்டுவில தோட்டத்தைச் சேர்ந்த அனைவருக்கும், அங்குள்ள சூப்பரிண்டென்டென்ட்க்கும், எனக்கு தமிழ் மொழி பற்றி செறிவூட்டிய ரஷீதா அக்காவுக்கும் நன்றிகள். அனைவருக்கும் நன்றி.